TTF வாசன் இருக்கார்ல நம்ம ப்ரோ அவர் போட்டிருக்கிற எல்இடி தான் உங்களுக்கு 3 எல்இடி. அவர் கவாசிக்கு Z900ல இது போட்டிருக்காரு. இது குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பின்னாடி உங்களுக்கு கூலிங் ஃபேனோடய வந்துடும். 3 எல்இடி வர டைப். இதுலேயும் ஒயிட் எல்லோ தான் உங்களுக்கு. HG லோகோடய வந்து ஒரிஜினல் தான் உங்களுக்கு. செக் பண்ணி காட்டுற பாருங்க. அதை விட எல்லாத்தையும் விட ஹை பவர் தான் உங்களுக்கு. நல்லா கிளியராக இருக்கும். மேல் மினார் வரைக்கும் உங்களுக்கு போகுது. ஒயிட்டு வரும், எல்லோ வரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஈகிள் ஃபோக்லாம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பீஸ் 1600 பார்த்தீங்கன்னா அங்கே அடிக்கும் பாருங்க. அது வரைக்கும் உங்களுக்கு போகும். அதில் ஒயிட்டு வரும் உங்களுக்கு, எல்லோ எல்லாமே பார்த்தீங்கன்னா HG லோகோடே வந்துடும். ஒரிஜினல் எல்லாத்துலேயுமே லோகோடே வந்துடும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1300 பண்ணி கொடுக்கலாம். நல்ல ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. பிரைட்னஸ்லாம் பம்பு, டிஸ்கோஸு, ஹைட்ராலிக் உங்களுக்கு கிளச்சு, பிரேக்கு. ஹலோ சேம் ஃபேமிலிஸ், எல்லாத்துக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல். நம்பி பார்த்தா கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஜெயின் மோட்டார்ஸ். சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் வந்திருக்கீங்க. ஓகே, நம்மளோட கடை நேம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, எத்தனாவது கடை அப்படின்னு ஒரு சொல்லிடுங்க மக்களுக்கு. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் உக்கடம் ஓல்டு மார்க்கெட்டில் நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்கு. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா 2 கடை இருக்குது. ஷாப் நம்பர் 5, ஷாப் நம்பர் 8 ரெண்டுமே நம்ம கடை தான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சண்டே தான் எல்லாத்துக்குமே லீவாக இருக்கும். சண்டே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டே லீவு, யாருக்குமே வர முடியாது. நீங்கள் சண்டே வர மாதிரி இருந்தாலும் கால் பண்ணுங்கள். நம்ம குடோன் இருக்குது. குடோனில் வந்து நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட் கேட்குறீங்க எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம குடோனில் எடுத்து. ஆமாம், நீங்கள் வர மாதிரி இருந்துச்சுன்னா சாட்டர்டே நைட்டு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா சண்டே உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்டுமே எடுத்து கொடுத்துடலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொரியர் பண்ணுற மாதிரி இருந்தாலும் எல்லா ஊருக்குமே நம்ம கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். இன்ஸ்டா பேஜ் கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோர் அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம அதில் போட்டுருக்கோம். ஓகே, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்று பொருளும் அப்படியே ஒன்றுனா எனக்கு அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணி காட்ட முடியுமா? எல்லாமே எடுத்து காமிச்சிடலாம். ஃபாக்லாம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட HG பிராண்டில் தான் எல்லா ஃபாக்லாமே இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ரவுண்ட்லேயே இருக்குது உங்களுக்கு. கேர்லி ஃபாக்லாம் ரவுண்ட்லேயே இருக்குது, ஸ்கொயர்லேயே இருக்குது. அதில் உங்களுக்கு 2 கலர் வேரியன்ட் இருக்குன்னா ரெட்டு, ப்ளூ உங்களுக்கு. ஸ்கொயரும் இருக்கும், ஓவல் ரவுண்டும் இருக்கும் உங்களுக்கு. அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு U7 பிக் இருக்குது உங்களுக்கு, பிக் சைஸில். இது குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ரிங்கோட வந்துடும் உங்களுக்கு. உள்ள பிரைட் டிம்மு ஃப்ளாஷ் 3 ஆப்ஷன் வந்துடும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 2 பீஸ் 1000 ரூபாய் கொடுக்கலாம். அதில் சின்ன சைஸும் இருக்குது நம்மள்ட்ட. சின்ன சைஸ் எடுக்கும் 2 பீஸ் உங்களுக்கு 800 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதிலே கொஞ்சம் தரமான ஃபோக்லாம்லாம் நான் இங்கே இருக்குது, ஸ்டாக் இருக்குது, பார்த்துக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஈகிள் ஃபோக்லாம். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பீஸ் 1600 பண்ணி கொடுக்கலாம். இது குவாலிட்டி சூப்பராக இருக்கும். HG லோகோட வந்துடும். ஒரிஜினல் பீஸ் உங்களுக்கு பாக்ஸ் பீஸ் கொடுத்துடலாம் புதுசு. செக் பண்ணி காமிச்சிடலாம். இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் நல்லா ஹெவியாக இருக்கும். டெமோ பார்த்தீங்கன்னா அங்கே அடிக்கும் பாருங்க. அது வரைக்கும் உங்களுக்கு போகும். அதில் ஒயிட்டு வரும் உங்களுக்கு, எல்லோ போட்டுக்கலாம். ஆமாம், டபுள் கலரு. நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 45 அடிக்கு மேலே இருக்கும் லாங்கு. அவ்வளோ தூரம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது வெளிச்சம் போகும். அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினி டிரைவ் இருக்குது, HG மினி டிரைவ். இதில் காமிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒயிட் எல்லோ மட்டும்தான். HG மினி டிரைவில் வந்துடும். இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா HG லோகோடே வந்துடும். ஒரிஜினல் எல்லாத்துலேயுமே லோகோடே வந்துடும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1300 பண்ணி கொடுக்கலாங்க உங்களுக்கு. இது செக் பண்ணி காமிச்சிடறேன். இதுவும் நல்லா ஹெவியாக இருக்கும். இது பார்த்துக்குங்க மாடல். நல்ல ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. பிரைட்னஸ்ஸு குவாலிட்டி வேரியண்ட்டு உங்களுக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஹெவியாக இருக்கும். அது மினார் வரைக்கும் போகும் உங்களுக்கு, மேல் வரைக்கும் போகும் உங்களுக்கு, அது வரைக்கும் போகும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு சிங்கிள் எல்இடி டைப்பும் இருக்குது, பிக் சைஸில். HG லோகோடைய ஷீல்டோட வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் யூஸ் இல்லாத டைம் பார்த்தீங்கன்னா இந்த LM கீ யூஸ் பண்ணிவிட்டு உள்ள ஷீல்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கீழே விழுந்தாலும் லென்ஸ் ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி இந்த கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த கார்டு நீங்கள் லூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மேலே இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு இது ஒயிட் எல்லோ தான் வரும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 2200 பண்ணி கொடுக்கலாங்க. அதுலேயே உங்களுக்கு 2 எல்இடியும் இருக்குது உங்களுக்கு. 2 எல்இடி உங்களுக்கு அதே தான் மெத்தேடு உங்களுக்கு. இங்கே ஃப்ரண்ட்டு க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2200 வரும். ஆமாம், இது குவாலிட்டி வைஸும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு, நல்ல ஹெவியாக இருக்கும் வெளிச்சம். இது ஒயிட்டு வரும் உங்களுக்கு, எல்லோ வந்துடும் உங்களுக்கு. இதனால் ஹெவியாக இருக்கும். குவாலிட்டி வைஸும் சூப்பராக இருக்கும். 2200 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் உங்களுக்கு. 2 எல்இடி வர டைப்பு, ஷீல்டிங்கோட கொடுத்துடலாம். ஆமாம், ரெண்டுமே. இது உங்களுக்கு பாக்ஸ் ஸ்க்ரூ கிட்டோட கொடுத்துடலாம் உங்களுக்கு, கிளாம்போட. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா TTF வாசன் இருக்கார்ல நம்ம ப்ரோ, அவர் போட்டிருக்கிற எல்இடி தான் உங்களுக்கு 3 எல்இடி. அவர் கவாசிக்கு Z900ல இது போட்டிருக்காரு. இது குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பின்னாடி உங்களுக்கு கூலிங் ஃபேனோடய வந்துடும். 3 எல்இடி வர டைப்பு. இதுலேயும் ஒயிட் எல்லோ தான் உங்களுக்கு. HG லோகோடய வந்து ஒரிஜினல் தான் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2800 பண்ணி கொடுக்கலாம். 2800 ரூபாய்க்கு நம்ம இந்த ஃபோக்லாமா பண்ணி கொடுத்துட்ருக்கலாம். இதோட வெளிச்சமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவு ஹெவியாக இருக்கும். லைட்டு செக் பண்ணி காட்டுற பாருங்க. அதை விட எல்லாத்தையும் விட ஹை பவர் தான் உங்களுக்கு. நல்லா கிளியராக இருக்கும். மேல் மினார் வரைக்கும் உங்களுக்கு போகுது. ஒயிட்டு வரும், எல்லோ வரும் உங்களுக்கு. இதில் ஒயிட்டு வரும் உங்களுக்கு, எல்லோ வரும். இதோட குவாலிட்டி வைஸும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
பின்னாடி உங்களுக்கு கூலிங் ஃபேனோட வந்துடும். இது ஃபுல் ஸ்க்ரூ கிட்டோடய நம்ம கொடுத்துடலாங்க. 2800 பண்ணி கொடுக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட அட்ஜஸ்டபிள் பிரேக் லிவர் பிரெம்போ சிஸ்டம்லாம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதுவும் நான் காட்டுற பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பிரெம்போ பிரேக் சிஸ்டம்லாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் லிவர்ஸ். இது வந்து ஃபேன்சி லிவர், உங்கள் ஹேண்டிலில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த பிரேக் பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் சிஸ்டம். உங்களுக்கு நீங்கள் இருக்கிறத விட உங்கள் வண்டியோட பிரேக் பார்த்தீங்கன்னா அதை விட டபுள் பவரில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். பிரெம்போவோட ஆயில் கேனோட வந்துடும். இது வந்து ரைட் டு லெஃப்ட் கிளச் சைடு பிரேக் சைடு ரெண்டுமே வந்துடும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2000 நம்ம பண்ணி கொடுக்கலாங்க. வெளியே வாங்க போனீங்கன்னா 2005 கம்பல்சரி வரும். நம்ம 2000 பண்ணி கொடுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு டபுள் சைடு ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்குது. எக்ஸ்ட்ரா பம்ப் போட்டு நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். பம்பு, டிஸ்கோஸு, ஹைட்ராலிக், உங்களுக்கு கிளச்சு, பிரேக்கு ரெண்டு சைடுமே சேர்த்தி கூட உங்களுக்கு 2 ஆயில் கேனு எல்லாமே சேர்த்தியே பார்த்தீங்கன்னா 5000க்கு டோட்டலாக பண்ணி கொடுக்கலாங்க உங்களுக்கு. சரிங்களா? 5000க்கு பண்ணி கொடுக்கலாம். இது இந்த டபுள் சைடு சிஸ்டம் பார்த்தீங்கன்னா சூப்பர் பைக்கில் மட்டும்தான் வரும் உங்களுக்கு. ஒரு 650 சிசிக்கு மேலே போன வண்டிக்கு மட்டும்தான் இது வரும். நீங்கள் நார்மல் 200, 150 அந்த மாதிரி சிசிக்கு 250 சிசிக்கு போகிற மாதிரிலாம் நீங்கள் பிரெம்போ சிஸ்டம் யூஸ் பண்ணிக்கலாம். கிளச்சுக்கும் நீங்கள் போட்டிங்கன்னா நல்ல பவர் இருக்கும், பிக்கப் இருக்கும் சூப்பராக உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரெம்போலேயே உங்களுக்கு கொஞ்சம் மினி கேன் சைஸில் இருக்குது. இது நார்மல் உங்களுக்கு எல்லா வண்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது குவாலிட்டி வைஸும் சூப்பராக இருக்கும். சிங்கிள் சைடு வரும் உங்களுக்கு கேனு, சிங்கிள் சைடு உங்களுக்கு ஹைட்ராலிக் சிஸ்டம், கிளச் சைடு உங்களுக்கு வந்துடும். இதோட குவாலிட்டி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 2500 பண்ணி கொடுக்கலாம். என்னோடய வண்டிக்கே நான் இதான் போட்டிருக்கேன். ஹெவியாக இருக்கும் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்ஜிபி மொபைல் ஸ்டாண்ட் இருக்குது நம்மள்ட்ட. சார்ஜிங் போர்ட்டோட வந்துடும். யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட்டோடய வந்துடும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 வரும். சார்ஜிங் டைப்பு உங்களுக்கு நார்மல் வெறும் ஸ்டாண்டு மட்டும் எடுத்தீங்கன்னா 400 வரும் உங்களுக்கு. ஆமாம், இதோட குவாலிட்டி வைஸும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதிலே உங்களுக்கு எக்ஸ் டைப்லேயும் இருக்குது நார்மலில் உங்களுக்கு வர மாதிரி. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் உங்களுக்கு 300 வரும். சார்ஜிங்கே நார்மல் எடுக்கிற மாதிரி இருந்தால் 200 வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டருக்கு போகிற உங்களுக்கு பட்டர்ஃப்ளை பம்பர் இருக்கணும். இது ஸ்ப்ளெண்டரோட டைரக்ட் சேஸ் ஃபிட்டிங் உங்களுக்கு. இதே RX Z-க்கும் இருக்குது, RX 100க்கும் இருக்குது, எல்லா வண்டிக்குமே இருக்குது. பம்பரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650க்கு பண்ணி கொடுக்கலாம். 650க்கு இந்த பம்பர் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட் ராட் டைப் வேணுன்னா ஸ்ட்ரைட் ராட் டைப்பும் இருக்கும் உங்களுக்கு. சிங்கிள் ராடு உங்களுக்கு த்ரெட் டைப். இது உங்களுக்கு எமா லோகோடைய வந்துடும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். நல்லா ஹெவியாக வெயிட்டாகவும் இருக்கும். இதில் உங்களுக்கு சில்வர் எடுத்தீங்கன்னா 500, பிளாக் 450 வரும் உங்களுக்கு. இப்போ டிமாண்டாக போயிட்டுருக்கிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து RX Z-ஓட ஸ்கொயர் மிரர்னா நல்ல டிமாண்டாக போயிட்டுருக்கு. இது ஆட்டோபாட் மிரர் வந்துடும். இதோட பிராண்டும் நல்லாயிருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450க்கு பண்ணி கொடுக்கலாங்கண்ணா. ஆமாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட கவாஸ்கி H2R மிரர் இருக்குது. அதுவும் நான் கட்டுற பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கவாஸ்கி H2Rோட மிரர் இருக்குது நம்மள்ட்ட. இது பிளைண்ட் ஸ்பாட் மிரர் உங்களுக்கு. இதில் ஃப்ளிப் டைப் உங்களுக்கு. இப்படி ஃப்ளிப் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மிரர் நீங்கள் இப்படி ஃபிட் பண்ணிக்கலாம். இப்படி ஆக்கிட்டிங்கன்னா ஃப்ளாட் டைப்பு மிரர் இருக்கிறதே தெரியாது. இப்படி திருப்பிட்டிங்கன்னா மிரர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மெட்டலில் வரும். குவாலிட்டி வைஸும் சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மிரர் கூட லப்பர் புஷ் கிட்டு, ஸ்க்ரூ கிட்டு, எல்எம்கி எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து வந்துடும். 1500க்கு பண்ணி கொடுக்கலாங்கன்னா BSDDP பிராண்டில். குவாலிட்டி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. விசிபிலிட்டி சூப்பராக இருக்கும். அதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைட்டிங் மிரரும் இருக்குது. இண்டிகேட்டர் டைப் வர மாதிரி மிரரும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். லைட்டு ப்ளஸ் இண்டிகேட்டர். ஆமாம், இண்டிகேட்டர் ப்ளஸ் உங்களுக்கு இதில் வர மாதிரி வந்துடும். இது வந்து எல்லா வண்டியும் கிட்டு வர வண்டி எல்லா வண்டிக்கும் போட்டுக்கலாம். ஃப்ரண்டேஜ் கிட்டு வரும் பார்த்தீங்களா, V3, V2, அப்புறம் பல்சர் 220 RS இது மாதிரி எல்லா வண்டிக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். இண்டிகேட்டர் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஓகே. மிரர்ல இண்டிகேட்டர் வந்துடும். ஓகே. பேக் சைடு இண்டிகேட்டர் வந்துடும். சூப்பர். இது குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது கார்பன் ஃபினிஷிங் டிப்பில் வந்துடும். இதே பியூர் பிளாக் வேணால் பியூர் பிளாக் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1100 பண்ணி கொடுக்கலாங்கண்ணா. ஆமாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எண்டு மிரர்ஸும் இருக்குது. ஹேண்டில் பார் ரெண்டில் மாட்டுற மாதிரி கார்பன் டிப்பிங் பார்த்தோம். அதிலே சிங்கிள் கலரும் இருக்கும் உங்களுக்கு. பியூர் பிளாக்ல. இது பிளாக். ஆமாம், இது பியூர் பிளாக் உங்களுக்கு. இதோட குவாலிட்டி சூப்பராக இருக்கும். விசிபிலிட்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டலில் வரும். நம்மள்ட்ட மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா HAG பிராண்டடு எல்லாமே ஹை குவாலிட்டி தான். HAG பிராண்டடு, அப்புறம் உங்களுக்கு BSDDP இது மாதிரி பிராண்டட் ஐட்டம் மட்டும் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். லிவர்ஸில் பார்த்தீங்கன்னா மோக்ஸி உங்களுக்கு தான் எல்லாமே மோக்ஸி பிராண்டட் மட்டும் தான் நம்மக்கிட்ட இருக்கும். இதோட குவாலிட்டி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 பண்ணி கொடுக்கலாம். ஓகே. சரி பிரதர், லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் கேமராமேன் சேனலில் பார்த்து வந்திருப்பாங்க. ஆமாங்கண்ணா. ஸோ ரெஸ்பான்ஸ் சூப்பராக கொடுத்துருக்கீங்க கேள்விப்பட்டேன். சரி, நம்ம ரெஸ்பான்ஸ் அதே மாதிரி இந்த தடவையும் சூப்பரான ரெஸ்பான்ஸ் கொடுப்பீங்க. கண்டிப்பாக நான் கொடுக்குறேங்க. ஓகே, தேங்க்யூ ஸோ மச். ஓகேண்ணா.